friends, welcome to Samiyu Kitchen. இதுக்கு முதல் நாளே சிக்கன் பீஸெல்லாம் நல்லா கழுவி இந்தமாரி கீறி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இந்தமாரி முதல் நாளே மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லெக் பீஸ் ஒரு 12 பீஸ் போல் நான் எடுத்துருக்கிறேன். சிக்கன் பீஸ் நிறையா இருக்கிறதுனால ஒரு 6 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது ஒரு காரமாக இருக்காது, நல்லா சிக்கனுக்கு நல்லா கலர் கொடுக்கும். சிக்கன் அதிகமாக இருந்ததுன்னா இந்த அளவுக்கு சில்லி பவுடர் போட்டால் தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணான்னாக்கா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். தேவையான அளவுக்கும் உப்பும் போட்டுடலாம். சிக்கன் பீஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம லெமன் ஜூஸ் எடுத்து போடணும். இப்போ நான் 2 லெமன் ஜூஸ் எடுத்து இப்போ அதில் போட்டுடுறேன். இப்போ எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் கவர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜரில் வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக பரோட்டா மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். எப்பொழுதும் பரோட்டா மாவு உடனே பிசைஞ்சு செய்யக்கூடாது. ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது மாவு பிசைஞ்சு வச்சிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ 2.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ மாவில் சின்னதாக ஹோல்ஸ் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் சுகர், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி போட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மாவில் முட்டை, பால், நெய் நான் எதுவுமே போடலை. இது மட்டுமே போதும். இதை போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம ஊற வச்சாலே நல்லா சாஃப்டாகிடும். புதுசாக பரோட்டா செய்கிறவங்களுக்கு தான் இது நான் சொல்கிறேன். மாவு பிசையக்குள்ளே ஒரே தடவை தண்ணி போட்டு பிசைய வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டான ஒரு பதத்தில் பரோட்டா மாவு கிடைக்கும். அதேமாரி நம்ம எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக கிடைக்கும். நல்லா பிசைஞ்சு நல்லா ஊற வைக்கணும். இப்போ உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 மணி நேரம் ஊற வைங்க. அப்புறம் விசிறி ஒரு 1/2 மணி நேரம் சென்று ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பரோட்டா செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டான ஒரு பரோட்டா கிடைக்கும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் மேலே தடவி விட்டுறலாம். அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். இப்போ ஒரு காட்டன் துணியை லைட்டாக நினச்சிட்டு அது மேலே கவர் பண்ணி ஒரு மூடி போட்டுற, மூடிலாம் காற்று போகாத மாதிரி. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ மணி 4 ஆகுது. 1 மணிக்கு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம். மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ ஈது பெருநாள் தொழுகை இங்கே 5:20க்கு. இப்போ மணி 4ங்கிறதுனால மாவெல்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்தமாரி அடுப்பு பக்கத்துலேயே கவுண்டர் டாப் இருக்கிறதுனால எனக்கு மாவு விசிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த இடத்த நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு மாவை பிசைஞ்சு கட்டுறால நம்மளுக்கு எத்தனை உருண்டை வேணுமோ அதை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மாவெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுக்கு மேலே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு கையால் லைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் ஈர துணியால் மூடி வச்சிடுங்க. மாவு மட்டும் காய விடக்கூடாது. காஞ்சிடுச்சுனாக்கா பரோட்டா விசிற வராது. அதனால் கையால் லைட்டாக பிடிச்சி நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு 1/2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். தொழுகை முடித்த பிறகு மறுபடியும் பரோட்டா மாவை நம்ம விசிறி எடுக்கலாம். இப்போ நம்ம பரோட்டா மாவுலாம் விசிற ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து கவுண்டர் டாப் மேலே நம்ம பரோட்டா விசிடலாம். நீங்கள் ரொட்டி கட்டையிலையும் வந்து உருட்டலாம். அப்படி இல்லையானா கையால் கூட இந்தமாரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம பரோட்டா மாவு விசிறலாம். நம்ம இஷ்டம்தான். நல்லா மாவு சாஃப்டாக தான் இருக்குது. கையாலேயே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணாலே நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பரோட்டா மாவு நல்லா விசிறியாச்சு. இப்போ லைட்டாக வந்து எண்ணெய் அது மேலே தடவிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று மடக்கி நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி உருட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்தமாரி ஒன்றுக்கு மேலே ஒன்று மடக்கி நம்ம எடுத்து பரோட்டா செஞ்சால் தான் நல்லா லேயர் லேயராக பரோட்டா கிடைக்கும். இப்போ எல்லா பரோட்டா மாவும் நம்ம விசிறி ரவுண்டாக எடுத்து வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். உடனே வந்து விசிறி நீங்கள் பரோட்டா செய்கிறதோட இந்தமாரி அரை மணி நேரம் செஞ்சு பரோட்டா செஞ்சால் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாவு காய விடாமல் மறுபடியும் இது கவர் பண்ணி மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு இடையில நம்ம பரோட்டாவுக்கு குருமா செஞ்சிடலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு கொஞ்சம் மல்லி, புதினா, 4 பச்சை மிளகா, 1 வெங்காயம், 2 தக்காளி மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 1/4 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். குருமாவுக்கு வந்து கசகசா இங்கே கிடைக்காது. அதனால் வந்து ஒரு 4 பாதாம் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நான் அரைச்சிக்கிறேன். குருமாவுக்கு இந்த மாதிரி அரைச்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குருமா செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். இப்போ 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். எப்பொழுதும் நான் வந்து பிரியாணி, குருமா எது செஞ்சாலுமே வெங்காயம் போட்ட பிறகு நம்ம ஃபஸ்ட்டு புதினா தான் போட்டு லைட்டாக வதக்கி விடுவேன். அது நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ புதினா போட்டு லைட்டாக வதங்கினதும் நம்ம தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுவும் வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ சிக்கன் 3/4 கிலோ க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த மசாலாவோட 5 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆனதும் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு 2-3 நிமிஷம் அதையும் நல்லா பரட்டி விட்டுறலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுடலாம். மல்லித்தூள் போடுற வீடியோ மட்டும் எப்படியும் மிஸ்ஸிங் ஆகிட்டு வீடியோவுக்காக மறுபடியும் மல்லித்தூள் போடுற மாதிரி காமிக்கக்கூடாது. சிக்கன் குருமாவுக்கு மல்லித்தூள் அதிகமாக போடக்கூடாது. மல்லித்தூள் வாசனை அதிகமாக இருக்கும் நிறையா போட்டாக்கா. சிக்கன் குருமான்ட்டு இல்லை, சிக்கன் சால்னாவுக்கும் எது செஞ்சாலுமே 1 டேபிள் ஸ்பூன் மேலே போடக்கூடாது. இந்த ஸ்பூனால் தான் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டேன். எல்லா மசாலாவும் போட்டு 2-3 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்ட பிறகு ஒரு 1.5 கப்பு வந்து தண்ணி போட்டு நான் ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் சிக்கன் குருமா நல்லா வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் பாதாமும் அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு 5 நிமிஷம் கொதித்ததும் மல்லித்தலை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ அதில் போட்டு நம்ம உடனே வந்து குருமாவை இறக்கிடலாம். சிக்கன் குருமா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆயில் தடவிட்டு இப்போ பரோட்டா மாவை அதில் வச்சு கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். நல்லா ரவுண்டாக வந்துடும். இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருந்தால் தான் கையால் இப்படி ப்ரெஸ் பண்ணால் ரவுண்டாக வரும். பரோட்டா வந்து நம்ம எப்பொழுதுமே ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் நல்லா வெந்தும் இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சாக்கா கருகிடும், வெந்தும் இருக்காது, அப்படியே மாவு மாதிரி இருக்கும். பரோட்டா வந்து தவாவில் போட்டோன்னே உடனே திருப்பி விட வேணாம். 2-3 நிமிஷம் ஆனதும் திருப்பி விட்டுட்டு அப்புறம் இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் ஆனதும் திருப்பி விட்ட பிறகு தான் ஆயில் போடணும்.
இப்போ பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொன்னிறமாக நல்லா வெந்திருந்தது. சூடாக இருக்கும்போதே இந்தமாரி கையால் லைட்டாக வந்து தட்டி விட்டுறணும். கை வந்து கொஞ்சம் சூடு தாங்காது தான். லைட்டாக சூடாக இருக்கும்போதே மாரி தட்டிட்டாக்க தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் பரோட்டா. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பரோட்டா ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சிக்கன் குருமா, பரோட்டா, வட்டலாப்பம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. காலையிலே ரொம்ப ஹெவியாக எதுவும் சாப்பிட முடியாது. இதே கொஞ்சம் ஹெவி தான். வட்டலாப்பம் ரெசிபி முஸ்லீம் பண்டிகைனாலே எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வட்டலாப்பம் ரெசிபி நம்ம போட்டிருக்கோம். லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி, ஜீரக சம்பாவில் தம் பிரியாணி செய்ய போகிறேன். இந்த வீடியோலையும் நான் மிக்ஸ் பண்ணி போடலை, நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தியாகிடும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். எங்கள் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.